வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். நம்ம வாரந்தோறும் நிஃப்டி ஸ்பாட் இண்டெக்ஸ் அனாலிசிஸ், பேங்க் நிஃப்டி ஸ்பாட் இண்டெக்ஸ் அனாலிசிஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உரிய பங்குகளோட வீடியோ தொகுப்பை பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் இது. வாங்க நம்ம நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரத்தில் வந்துட்டு என்னோட குரூப்ல ஆல்ரெடி நீங்கள் இன்ஸ்டாகிராம் குரூப்ல இல்லை வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ஸ்லாம் நான் ஆல்ரெடி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் நீங்க இது வரைக்கும் என்னோட வாட்ஸ்அப் குரூப்லயோ இல்லை டெலிகிராம் குரூப்லயோ ஜாயின் பண்ணலன்னா அவங்களுக்கான பதிவு இது. இது வந்து 1ஆம் தேதி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். UCAL ஃபியூயல் சிஸ்டம்ஸ் பை அபவ் 141 லெவலுக்கு மேலே வாங்க சொல்லியிருக்கேன். டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்ம்ல 221 டார்கெட் இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா 159ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. இறங்கி வந்தா சப்போர்ட்டுங்கிறது 128.50 117.50 இந்த லெவல்ல சப்போர்ட் இருக்கு. இது டிவிடெண்ட் பேயிங் கம்பெனி. இந்த வருஷத்துல 19th ஆகஸ்ட் ஒரு ஷேருக்கு ₹2 டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்க பொறுத்தவரை பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 140க்கு மேல க்ளோஸ்ங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். 140க்கு மேல க்ளோஸ் ஆச்சுன்னா ஒரு ஜோனோட பிரேக் அவுட்ன்றது கிடைக்கும். அப்போ உங்களுக்கு 190 195 வரைக்கும் அடுத்த ஜோன்ல போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்துட்டு எனி டிக்ளைன் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி சார்ட்ல வந்து பார்த்தோம்னா UCAL ஃபியூயல் சிஸ்டத்தை பொறுத்தளவுல 141 லெவல்ல நம்ம பை பண்ணியிருந்தாலும் இங்க பார்த்தோம்னா இறங்கி தான் இருக்கு. இப்போதைக்கு லெவல்ல 137 லெவல்ல இருக்கு. இறங்கி வந்துன்னு சொன்னா இந்த லெவல்ன்றது அகைன் அந்த 127.50 அந்த லெவல் சப்போர்ட் எடுத்து திருப்பி மேலதான் போறதுக்கு ட்ரை பண்ணோம். எனக்கு பொறுத்தவரை இந்த லெவல் ஈஸியா 220 லெவல் ஈஸியா போகும். இப்போதைக்கு இமிடியட் ரெசிஸ்டன்ஸ்ன்றது 155 156 அந்த லெவல்ல இருக்கு. அடுத்ததான் இந்த வாரத்தில் ரெக்கமெண்ட் பண்ணது ரெயின் இண்டஸ்ட்ரீஸ். இது சிமெண்ட் செக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. 187.60 அந்த லெவலுக்கு மேல போனா வாங்க சொல்லியிருக்கேன். அப்போ 1ஆம் தேதி நான் சொல்லும்போது 187.25 அந்த லெவல்ல இருந்துச்சு. புக் வேல்யூன்னு பார்த்தோம்னா 189, ஃபேஸ் வேல்யூ ₹2. டிவிடெண்ட் பார்த்தோம்னா ஒரு ஷேருக்கு ₹1 டிவிடெண்ட் தர கம்பெனி. ஷார்ட் டேர்ம்ல டார்கெட் ₹316. ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா 225 ரெசிஸ்டன்ஸா இருக்கு. ஷார்ட் டேர்ம்ல சப்போர்ட் பார்த்தோம்னா 174 161 உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. 161ன்றது ஜோனோட எண்டு, ஒரு ஜோனோட எண்டு. ஸோ 161க்கு மேல போச்சுன்னா நல்லா ஃபாஸ்டா போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ 174 187.50 202 216 அது வரைக்கும் போகும். கீழே இறங்கி வந்தா 161 148.50 136.50 அது மாதிரி இறங்கி வரலாம். வந்தாலும் வாங்குறதுக்கு உண்டான ஒரு ஸ்டாக்கை தான் இது நான் பாக்குறேன். ரெயின் இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்தவரை பார்த்தோம்னு சொன்னா நாம சொன்ன லெவல்ல பக்கத்துலேயே தான் இருக்கு. ஒன்றும் பெரிய மாற்றம்ன்றது இல்லை. 187.60க்கு மேல வாங்க சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு லெவல் வந்துட்டு 185.35 அந்த லெவலில் தான் இருக்கு. நீங்க 187.60க்கு மேல போனா வாங்கலாம். டார்கெட் இருந்தது தேர்ட் வேவ். இது ஒரு 34% வேவ், அதுக்குள்ள ஒரு 21% வேவ். ஆக்சுவலா ஒரிஜினல் டார்கெட் வந்து இங்கதான் இருக்கு ₹497. பட் நான் வந்து கம்மியா தான் சொல்லியிருக்கேன். பன்சாலி இன்ஜினியரிங் பொறுத்தவரை பார்த்தோம்னா உங்களுக்கு இது ஒரு பெட்ரோகெமிக்கல் கம்பெனி. ₹116.50 அந்த லெவல்ல இருக்கும்போது வாங்கலாம். இதுல வந்து பார்த்தோம்னா ₹116.55 இருக்கும்போது நான் சொல்லியிருக்கேன். புக் வேல்யூன்றது ₹59.15, ஃபேஸ் வேல்யூ ₹1. டிவிடெண்ட் பார்த்தோம்னா ஒரு ஷேருக்கு ₹1 டிவிடெண்ட் தர கம்பெனி. ஷார்ட் டேர்ம் டார்கெட் பார்த்தோம்னா 175, ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்னா 125 159 ரெசிஸ்டன்ஸ். சப்போஸ் இறங்கி வந்தா 105.50ங்கிறது ஸ்ட்ராங் சப்போர்ட். இதுல பார்த்தோம்னா 160ன்றது உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஜோனோட அப்பர் சைடு பிரேக் அவுட் லெவலு. ஒன்ஸ் அதுக்கு மேல ஒரு க்ளோஸ் ஆச்சுன்னா 127 138.50 150.50 163 வரைக்கும் அடுத்த ஜோன் வரைக்கும் ஈஸியா போயிடும். சப்போஸ் இறங்கி வந்தா சப்போர்ட் வந்து 105.50 95.50 அந்த லெவல் வரைக்கும் தாராளமா இறங்கி வரலாம். இதுல சார்ட் அப்படின்னு பார்த்தோம் சொன்னா பன்சாலி இன்ஜினியரிங் பொறுத்தவரை ₹116.25 அந்த லெவல்ல தான் இப்போதைக்கு இருக்கு. இந்த டார்கெட் போகும் நான் எதிர்பார்க்கிறேன். 174.90 மினிமம். ஆக்சுவலி இது ஒரு 34% வேவ். ஒருத்தன் தான் இதுக்கு மேல போனோம், 222க்கு மேல போனோம். பட் நான் வந்து கம்மியான டார்கெட் தான் சொல்லியிருக்கேன். 175 வரைக்கும் ஈஸியா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு நான் நினைக்கிறேன். பன்சாலி இன்ஜினியரிங். சுந்தரம் ஃபைனான்ஸ் ஹோல்டிங்ஸ். சுந்தரம் ஃபைனான்ஸ் வந்து ஜென்ரல் ஃபைனான்ஸ். இதுல வந்து 99.20 அந்த லெவல்ல வாங்க சொல்லியிருக்கேன்.
நான் சொல்லும்போது ரேட்டு 99.10, புக் வேல்யூன்றது 99.59, ஃபேஸ் வேல்யூங்கிறது பார்த்தோம்னா 5 ரூபா ஃபேஸ் வேல்யூ ஸ்டாக்கு. ஃபண்டமெண்டல் இண்டிகேட்டர் என்ன சொல்லுதுன்னா 10க்கு 8 மார்க் வந்துட்டு ஃபைனான்சியலி ஸ்ட்ராங் கம்பெனின்னு சொல்லுது. சுந்தரம் ஃபைனான்ஸை பொறுத்தவரை பார்த்தோம்னா டிவிடெண்ட் பேயிங் கம்பெனி, ஒரு ஷேருக்கு 1 ரூபா டிவிடெண்ட் பே பண்ணுற கம்பெனி. ஷார்ட் டேர்ம் டார்கெட்ன்றது 144, ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 119. இறங்கி வந்தா சப்போர்ட்டுங்கிறது 88.75. இங்க 98.40 இருக்கு பாருங்க. இதுக்கு மேல போகும்போது தான் வந்து ஒரு பிரேக் அவுட்ன்றது வரும். அப்படி வந்துச்சுன்னா 98.48 மேல 108.60, 119.25, 130.40, 142 இந்த லெவல் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இறங்கி வந்தா 88.75, 79.60 அது வரைக்கும் இறங்கி வரலாம். அந்த மொத்தத்தில் இறங்கி வந்தா ஆப்பர்ச்சுனிட்டி பை தானே தவிர நல்ல கம்பெனி நம்ம வந்துட்டு இறங்க வாங்குறதுல தப்பே இல்லை. சார்ட் பார்த்தோம்னு சொன்னா உங்களுக்கு இந்த லெவல்ல இருக்கு. ஒரு 13% உங்களுக்கு வேவ் இருக்கு. ஓகே, இப்போ 13% உண்டான தேர்ட் வேவ்க்கு உண்டான டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா 156 அந்த லெவல்ல இருக்கு. இப்போதைக்கு இமிடியேட்டா பார்த்தோம்னா ஒரு ஃபிளாட் வேவ்னா கூட 110ன்றது போயே ஆகணும். மேல வால்யூம்ன்றது டாப்ல, அதாவது இந்த ஜோனை கட் பண்ணிச்சுன்னா வால்யூம்ன்றது கண்டிப்பா மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு ஹையர் ஹை, இந்த வாரத்தோட ஹையை அடுத்த வாரம் பிரேக் பண்ணி போகுதுன்னா ஒரு வால்யூமோட, அப்போ அடுத்த ஜோன்றது ஈஸியா போகும். ஸோ எனி டிக்ளைன் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதா நான் நினைக்கிறேன் சுந்தரம் ஃபைனான்ஸை பொறுத்தளவுல. அடுத்து நான் சொல்ல வரக்கூடிய இந்த 2 ஸ்டாக்குமே பார்த்தோம்னா புதுசா நான் ரெக்கமெண்ட் பண்றது. இது மண்டே நீங்க மார்க்கெட்ல வாங்கலாம். பஜாஜ் கன்சியூமர் கேர், இது வந்து பார்த்தோம்னா பர்சனல் கேர் ப்ரொடக்ஷன் கம்பெனி. பை அரௌண்ட் 165.65 இதான் வந்து க்ளோஸ். புக் வேல்யூ 54 ரூபா 88 பைசா, ஃபேஸ் வேல்யூ 1 ரூபா. ஆவரேஜ் ஃபைனான்சியல் தான் ஃபண்டமெண்டல் பொறுத்தவரை 10க்கு 5 மார்க். டிவிடெண்ட் பார்த்தோம்னா 2 முறை டிவிடெண்ட் பே பண்ற கம்பெனி வருஷத்துல. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த வருஷத்துல பிப்ரவரி அப்போ 4 ரூபாயும், 22 ஜூலை அப்போ 4 ரூபாயும், மொத்தம் 8 ரூபா கொடுத்துருக்காங்க ஒரு ஷேருக்கு. அது நல்ல ஒரு டிவிடெண்ட் பேயிங் தான். ஷார்ட் டேர்ம் டார்கெட்ன்றது 220, ரெசிஸ்டன்ஸ்ன்றது 179, சப்போர்ட் இறங்கி வந்தா 153, 141. கேன் லெவலில் பொறுத்தவரை 178.50க்கு மேல போனோம்னா உங்களுக்கு ஒரு பிரேக் அவுட்ன்றது வரும். கொஞ்சம் ஃபாஸ்டா மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 178.50க்கு மேல ஒரு க்ளோஸ் ஆச்சுன்னா 192, 206, 221, 236 ஈஸி டார்கெட்டா இருக்கும். இறங்கி வந்தா 165.50, 153 அந்த லெவல் வரைக்கும் கீழே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வந்ததுன்னா நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எப்பவுமே பார்த்தோம்னா பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, அதுதான் நமக்கு அங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இறங்கி வந்து நம்ம வாங்கணும். பஜாஜ் கன்சியூமர் பொறுத்தவரை பார்த்தோம்னா இங்க சார்ட் வந்துட்டு 34% பிரைமரி வேவ், அதுல பார்த்தீங்கன்னா 1, 2, 3 தேர்ட் வேவ் தான் எல்லாமே. இதுவும் தேர்ட் வேவ் தான், இதுவும் தேர்ட் வேவ் தான். ஸோ என்ன ஆகும், இறங்கி அக்குமேட் ஆகி திருப்பி மேலதான் போவோம். மினிமம் டார்கெட்ன்றது 220, ஆனா மேக்சிமம் டார்கெட்னு பார்த்தோம்னா இதுக்கு மேல போய் ஆகணும். அது 324க்கு மேல போகணும். அதுதான் வரக்கூடிய நாட்கள்ல பிரேக் அவுட்ன்றது எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அடுத்ததா பார்த்தோம்னா பஜாஜ் கன்சியூமருக்கு அப்புறம் GMDC சொல்லியிருக்கேன், குஜராத் மினரல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். இது செக்டார் வந்து மைனிங் அண்ட் மினரல்ஸ். 161.05 க்ளோஸ் பிரைஸ் வெள்ளிக்கிழமை, அதுலேயும் வாங்கலாம். புக் வேல்யூ 149.90, ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாய். இண்டிகேட்டர் ஃபண்டமெண்டல் இண்டிகேட்டர் சொல்றது வந்து 10க்கு 5 மார்க்கு. டிவிடெண்ட் பார்த்தோம்னா ஒரு ஷேருக்கு 4 ரூபா 30 காசு டிவிடெண்ட். ஷார்ட் டேர்ம் டார்கெட் பார்த்தோம்னா 274, ரெசிஸ்டன்ஸ் 179, சப்போர்ட்னு பார்த்தோம்னா 154, 140, 150. இப்போ இங்கேயும் பார்த்தோம்னா 179.50 தான் வந்து ஒரு ஜோனோட க்ளோஸ் லெவல். இப்போ கரண்ட்ல வந்து 179.50 இறங்கி வந்தா 166.30, 153.65 ஸ்ட்ராங் சப்போர்ட். இந்த ஜோனை உடைச்சு மேல போச்சுன்னா மட்டும்தான் ரேலிங்கிறது ஃபாஸ்டா போகும். அப்போ 193, 207, 221.85, 237 அந்த லெவல் வரைக்கும் மேல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஷார்ட் டேர்ம் டார்கெட் பார்த்தோம்னா 274. நம்மளும் வாங்கிட்டு சும்மா இருந்தாலே போதும், டிவிடெண்டும் கிடைக்கும். அதே சமயத்துல வந்து உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு ஸ்டாக்ஸா நினைக்கிறேன். இதுதான் இப்போதைக்கு ஷார்ட் டேர்ம்ல நாம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஏற்ற பங்குகளா நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். இது போல உங்களுக்கு வேற ஏதாவது ஸ்டாக்ஸ் உங்களுக்கு
அனாலிசிஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நாங்க அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல நாங்க அதை அப்டேட் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க எங்களுடைய வேவ் ஃபண்ட்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இம்மிடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.